வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரேடிங் டுடே ஜோன் என்பிஎஃப்சி என்கின்ற நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனி ஷேர்ஸ் எல்லாமே இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மிக கடுமையான சரிவை சந்தித்தன. குறிப்பாக M&M ஃபைனான்ஸ், மகேந்திரா ஃபைனான்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் ஒரே நாளில் கிட்டத்தட்ட 13% சரிவை சந்தித்தது. அதற்கு முக்கிய காரணம் அதை தவிர சோழமண்டலம் ஃபைனான்ஸு, அதுக்கு பிறகு பஜாஜ் ஃபைனான்ஸ், இப்படி எல்லா நிறுவனமும் சரிஞ்சது. மற்றபடி இதுக்கு முக்கிய காரணம் அந்த M&M நிறுவனத்தில் ஏற்பட்ட அந்த தேர்ட் பார்ட்டி லோன் ரெக்கவரி அராஜகம். அதுதான். அதாவது அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடி அந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹசாரிபக் மாவட்டத்தில் ஒரு உடல் ஊனமுற்ற ஒரு விவசாயிக்கு ஒரு டிராக்டர் லோன் கொடுத்துருக்காங்க. அந்த டிராக்டரை அவங்க கொடுத்துருக்காங்க. அது வசூலிப்பது சம்பந்தமாக மகேந்திரன் நிறுவனம் பல தடவை போய் கேட்டிருக்காங்க. அதன் பிறகு அவங்க இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி ரெக்கவரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடியாள் குரூப்கிட்ட அந்த ப்ராசஸை கொடுத்துட வேண்டியது. எப்படியாவது போய் நீ வசூலிச்சுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியாள் குரூப்பும் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சது தானே. நேரடியாக போயிட்டு அந்த வீட்டில் அந்த வயசான உடல் ஊனமுற்றவர் தான் அவரையும் போட்டு அடித்து போட்டு டிராக்டரை பிடிங்கிட்டு வர்றப்ப அதை வழிமறைச்சி தடுத்த அவங்களுடைய ஒரு 29 கர்ப்பிணி பெண் அவரையும் தள்ளி விட்டுருக்காங்க. அந்த தள்ளுமுள்ள அந்த பெண் இறந்துட்டாங்க. அதன் பிறகு அந்த மாவட்டத்தில் ஒரு கடுமையான ஒரு போராட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனை ஆனதுக்கு பிறகு தான் அதுக்கப்புறம் RBI தலையிட்டிருக்காங்க. அதன் பிறகு அதனுடைய MD அண்ட் CEO ஆஃப் மகேந்திரா லிமிடெட் டாக்டர் அனீஷ் ஷா அப்படிங்கிற ஒரு இது சம்பந்தமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எதிர்பாராத விதமாக இந்த மாதிரி ஒரு மனித உயிர் இழப்பு ஏற்பட்டுருச்சிருக்கு. எங்களுடைய நிறுவனத்தில் 17,500க்கும் மேற்பட்ட எம்ப்ளாயிஸ் ஆல் ஓவர் இந்தியாவில் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மேக்ஸிமம் நாங்கள் தேர்ட் பார்ட்டி ரெக்கவரி இது வச்சுக்க மாட்டோம், ரொம்ப கட்ட முடியாதவர்கள் தான் அதை வச்சுருப்போம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அதோட RBI இப்போ அந்த நிறுவனத்துக்கு தடை விதித்ததுனால இன்றைக்கி மிக கடுமையான சரிவை சந்தித்தது. பொதுவாக இந்த மாதிரி நான் பர்ஃபார்மிங் அசட்ஸை குறைக்கணும், அதாவது வராக்கடனை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வங்கிகளுக்கும் சரி, இந்த மாதிரி NBFC நிறுவனத்துக்கும் சரி மிக கடுமையான ஒரு சவாலாக தான் இருக்குது. அதற்காக இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லையும் இது தற்போதைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதற்கு முன்னாடியெல்லாம் இதே மாதிரி தான் எல்லா ஊர்களையும் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ரவுடிசத்திட்ட இந்த நான் பேங்கிங்கும் சரி அல்லது வங்கிகளும் சரி எங்களுக்கு இந்த லிஸ்ட்டை கொடுத்துட வேண்டியது. இந்த ஆள்கள்கிட்டேருந்து எங்களுக்கு இவ்வளோ பணம் ரொம்ப நாள் வராமல் இருக்குது, அதை எப்படியாவது நீங்கள் வசூலித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் குறிப்பிட்ட சதவீதம், இப்போ உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபா வரணும் அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட 20% நீங்கள் எடுத்துக்கோங்க, 20,000 எடுத்துகிட்டு மீது 80,000 எங்களுக்கு கட்டினா போதும் அப்படிங்க வேண்டியது. அப்புறம் அந்த குரூப் என்ன செய்வான், அங்கே போய் நின்றுட்டு தூய தமிழில் கச்சாங்க முச்சான்னு சொல்லிட்டு பேசி அல்லது என்னென்ன அராஜகம் பண்ணணுமோ அந்த அராஜகம்லாம் பண்ணி எப்படியோ அவங்க வசூலிப்பாங்க. அதன் பிறகு இதற்கு ஒரு பெரிய தடை ஏற்பட்டது. கொஞ்ச நாள் இப்போ நிறுத்தி வச்சுருந்தாங்க, இப்போ திருப்பியும் இந்த மாநிலத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்குது. அதுதான் மிக முக்கியமான காரணம் இன்றைக்கி கடும் சரிவை சந்தித்திருக்கு. மற்றபடி M&M நிறுவனம் ஒரு நல்ல நிறுவனம் தான். கடுமையான இன்னைக்கு சரிவை சந்தித்ததுக்கு மிக முக்கிய காரணம் அந்த டிராக்டர் பெண். ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட் பஜாஜ் ஃபைனான்ஸ் நிறுவனத்தில் நடைபெற்றது. திருச்சியில் இந்த மாதிரி ஏதோ ஒரு வெஹிக்கிள் லோன், 2 வீலர் வெஹிக்கிள் லோனுக்காக கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அல்லது ஒரு பெரிய ஆண்ட்ராய்டு டிவி ஏதோ ஒரு பொருளுக்காக லோன் கொடுத்துருக்காங்க. அந்த லோன் வாங்கினவர் ஒரு வெல்டிங்கார், அவர்கிட்ட ரெகுலராக போய் பணம் கேட்டிருக்காங்க. அப்போ தீவிரமான கோவிட் சுச்சுவேஷன் ஏதோ டிலே பண்ணியிருக்காரு. அப்படியும் எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியிருக்காரு. ஏதோ கொஞ்சம் பணம் கட்டலை போல இருக்குது. அதற்காக நேரடியாக இந்த வசூல் போனவங்க இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி தான். நேரடியாக போனவங்க கண்ணாப்பினான்னு அவருடைய பட்டறையில் போய் திட்டிட்டு அவருடைய வண்டியும் பிடுங்கி கொண்டு வந்துட்டு அவங்களுடைய ஆஃபீஸில், திருச்சி தில்லைநகரில் இருக்கக்கூடிய அவங்க ஆஃபீஸில் வச்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு இவர் போய் அங்கே கேட்க போகிறப்ப அந்த மேனேஜர் உள்பட, அந்த மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜரு, அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு 10க்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த வெல்டிங் பட்டறை வச்சுருக்கவர் கண்ணா பின்னான்னு திட்ட வேண்டியது, கெட்ட வாரத்தை சொல்லி திட்ட வேண்டியது. உனக்கெல்லாம் லோன் என்ன மாதிரியா, நீ இவ்வளோ லோன் வாங்குற, உனக்கு எதுக்கு வண்டிங்க வேண்டியது, இப்படி எதேதோ சொல்லி ரொம்ப கண்ணா பின்னான்னு திட்டினதுனால மனம் உடஞ்சி போய் நேரடியாக அவர் மன வருத்தத்தோட நேரடியாக போயிட்டு அங்கேருந்து கோர்ட்டோடைய வாசல்கிட்ட போகிற வழியில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, அங்கே 1 லிட்டர் பெட்ரோலையும் வாங்கிக்கிட்டு நேரடியாக திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த கோர்ட்டு வாசலில், அப்போ சாயந்தரம் மணி ஒரு 6 மணி இருக்கும், அந்த சமயத்தில் அப்படியே உட்கார்ந்த நிலையிலே பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி இறந்துட்டார். இது பேப்பர்லாம் வந்திருந்தது. அப்போ கூட இங்கே ஒரு பெரிய போராட்டம்லாம் அதுக்கு நடத்தினாங்க. இந்த மாதிரி லோனு சும்மா இருக்கிறவனை சொரிஞ்சு விட்டு லோன் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு எப்படியா தலையில் கட்டிட வேண்டியது, EMI அது இதுன்னு சொல்லிட்டு கட்டலை அப்படின்னா அதுக்கு பிறகு இந்த மாதிரி கண்ணாப்பினான்னு பேசுகிறது, குடும்பத்தை பற்றி அவதூறாக பேசுகிறது, பல அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, உறவினர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி லோன் வாங்கியிருக்காங்க கட்ட மாட்டேங்கிறாங்க, நீங்கள் கட்ட சொல்லுங்கன்னு சொல்ல வேண்டியது. இதெல்லாம் என்ன மெத்தடுனே தெரில. இப்படி பல வகையில் டார்ச்சர் பண்ணி செய்ய வேண்டியது.
அது கூட அவர் இறந்துட்டார். அதுக்கு பிறகு கூட அப்போ கேட்டப்போ கூட நம்ம நண்பர் வந்து அந்த லோன் செக்ஷனில் இருக்கிற அவர் கேட்டப்போ இதெல்லாம் வந்து பஜாஜ் நிறுவனங்கள்லாம் பெரிய நிறுவனங்கள், அதெல்லாம் அவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. என்ன செய்கிறது, நம்மளுடைய இந்தியாவோட சட்டங்கள் அப்படி தான் இருக்குது. அதன் பிறகு இந்த மாதிரி வந்து அடிக்கடி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஏதாவது கோர்ட்டு தான் இதுக்கு வந்து கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் ஏதாச்சும் வந்து கேள்விப்படுங்க, நிச்சயமாக அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம நண்பர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ட்ரேடிங் டுடே ஜோன், ரவிச்சந்திரன்.